ஆனா வசனம் சொல்லுது, அவள் பொய் சொல்லல, இருக்கிறத உள்ளத வாயை திறந்து சொன்னான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எப்ப நம்ம பிழைக்கப்படுவோம் அப்படி சொன்னா, தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது நம்ம பிழைக்கப்படுவோம். ரெண்டாவது ஒத்துக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. என்ன பண்ணோம்? ஆமா இன்னைக்கு ஜோம் பண்ணல தான், ஆமா இன்னைக்கு பைபிளே படிக்கல தான், ஆமா சர்ச்சுக்கு என்னால் இன்னைக்கு வர முடியல தான். நீங்கள் என்கிட்ட கதை சொல்லலாம், அவர்கிட்ட கதை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் பெரிய படத்தை போட்டு காட்டுருவார். நீ எங்கே போய் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு வந்து எல்லாம் சுற்றுனே தெரியும். நம்ம ஆண்டர்கிட்ட என்னென்னவோ சொல்லலாம், சாக்கு போக்கு எங்ககிட்ட சொல்லலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லலாம். ஏன் பைபிள் படிக்கல அப்படி கேட்டால் டைம் இல்லை, நேரம் இல்லை, ரொம்ப பிஸி ஆகிட்டேன் அப்படி நிறைய சாக்கு போக்கு சொல்லியா கிட்ட. அந்த சாரிபாத் விதவை முதல்ல ஒத்துக்கிறா பாருங்க, என்கிட்ட என்னதான் இருக்கு, கொஞ்சம் மாவும் கலசத்தில் கொஞ்சம் எண்ணெய் 2 விறகு.